ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு சஃபினா விலாக்ஸ். எல்லாருமே ஹாப்பியாகவும் சேஃபாக இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கி பார்க்க போகிற விலாக் ரொம்ப ஹாப்பியான விலாகாக இருக்கும். மார்னிங் குக்கிங் பண்ணுறதுலேருந்து ஆரம்பிச்சு நைட்டு சாப்பிட்ற வரை ஒரு விலாகாக பார்க்க போகிறீங்க. என்னோட செகண்ட் பொண்ணு ஏஜ் பண்ணி 7th டே ஃபங்க்ஷனை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் கூட மட்டும் செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு சின்ன ஃபங்க்ஷனாக வச்சிருக்கேன். அந்த விலாக் தான் இன்றைக்கி நீங்கள் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஃபஸ்ட்டு பால் சோறு பண்ணணும், அதுக்கப்புறம் மட்டன் குழம்பு, அதுக்கப்புறம் பாஸ்தாக்கு தேவையான செஞ்சு வைக்க போகிறோம். அவ்வளவுதான். ஃபஸ்ட் எடுத்துனே பால் சோறு தான் செய்ய போகிறேன். இதோட ஃபுல் ரெசிபியுமே நான் ஆல்ரெடி ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிட்டேன். வேணுங்கிறவங்க செக் அவுட் பண்ணி பாருங்க. என் பொண்ணு ஏஜ் பண்ணிச்சுன்னு சொன்னதுலேருந்து என்னோட நெய்பர்ஸ் பக்கத்தில் இருக்கவங்க எல்லாருமே ஏதாவது செஞ்சு டெய்லி கொடுத்துடுவாங்க. அவங்களோட பாத்திரத்துல மொத்தமாக கலெக்ட் பண்ணி வச்சு இன்னைக்கு மறக்காம கொடுத்தே ஆகணும். அவ்வளோ பாத்திரம் ஒன்னா சேர்ந்துருச்சு. நல்ல விஷயம் இல்லை, நமக்கு அம்மா தான் இல்லாட்டினாலும் மாமியார் மாமனார் பக்கத்தில் இல்லாட்டினாலும் இந்த மாதிரி நெய்பர்ஸ் நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் நமக்கு பார்த்து இந்த மாதிரி செய்யும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்க மாதிரி இருக்குல்ல. எதையும் மிஸ் பண்ணாத ஒரு ஹாப்பினஸ் கிடைக்குது இல்லை. ஆக்சுவலாக உண்மையை சொல்லணும்னா ஊரில் இருந்தால் கூட இவ்வளோ சூப்பராக செலிப்ரேட் பண்ணிப்போமான்னு தெரிஞ்சிருக்காது. இவ்வளோ அக்கறையோட நம்மளோட ரிலேட்டிவ்ஸ்லாம் இதெல்லாம் எடுத்து செஞ்சிருப்பாங்களான்னு கூட நமக்கு தெரியாது. அப்படியே கஷ்டப்பட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி செஞ்சிருந்தா கூட அவங்க 4 கலவரத்தை ஏற்படுத்தி விட்டு போயிருவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். கரெக்ட் தானே? இந்த மட்டனும் சிக்கனும் ஃப்ரீஸ் அவுட் ஆகிறதுக்குள்ளேயும் பொங்கலே ரெடி ஆயிடுச்சுன்னா பார்த்துக்கங்களேன். ஏன்னா தண்ணி வேற அவ்வளோ சில்லுன்னு இருக்கா, தண்ணிலே கை வைக்க முடியலப்பா. இது எங்கள் ஊரில் வந்து பால் சோறுன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது பொங்கல் தான். ஆனால் என்னன்னா 7th டே ஃபங்க்ஷன் அப்போ செய்கிறோம் இல்லையா, அதனால பால் சோறுன்னு சொல்லிக்குவாங்க. இதை செய்யறதுக்கும் சரி, சாப்பிட்டு பார்க்கறதுக்கும் சரி, அப்படியே பொங்கல் மாதிரியே தான் இருக்கும். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கட்டுமேன்றதுக்காக லைட்டாக பச்சை கற்பூரம் போட்டிருந்தேன். அதில் என்னோட 2-3 ஃப்ரெண்ட்ஸுக்கு அது பிடிக்கல. ஆனால் பிடிக்கிறவங்க மட்டும் சேர்த்துக்கங்க அதை. ஏன்னா ஸ்மெல் வந்து நமக்கு யூஸ்வலாக சாப்பிட்ற ஸ்மெல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் வேற மாதிரி ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அதனால வேணான்றவங்க கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிக்கங்க. அது தேவையும் இல்லை தான். பொங்கல் செய்கிறீங்க இல்லை சாப்பிட போறீங்கன்னாவே டயட்டை கண்டிப்பாக தூக்கி ஓரமாக வச்சிரும்னு நினைக்கிறேன். அவ்வளோ நெய் போட்டு பண்ணால் தான் சூப்பராக மனமாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு என் ஃப்ரெண்ட்ஸை எப்படி இன்வைட் பண்ணிக்கனா, இன்னைக்கு சாயங்காலம் தண்ணி ஊற்றுறேன்ப்பா, சீக்கிரம் எல்லாரும் ஒரு 3 to 4 மணிக்குள்ளே வந்துருங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட்டுட்டு அந்த மாதிரி எல்லாரும் உட்காந்துருப்போம். அப்படி தான் இன்வைட் பண்ணியிருக்கேன் நான். ஆனால் யாருக்கும் நான் டின்னர் பண்ணுறேன்ற ஐடியாலாம் இருக்காது. சரி, அவ்வளோ தூரம் வந்துட்டாங்க, யார் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ அவங்க எல்லாம் இருந்து டின்னர் சாப்பிட்டு போட்டுன்றது என்னோட ஐடியாவாக இருக்குது. பார்ப்போம் எவ்வளோ பேர் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. பெருசாக ரிஸ்க் எடுத்து நான் ஒன்றும் பண்ணலை. மட்டன் குழம்பு வச்சிருக்கேன். அப்புறம் பிள்ளைங்களாம் நிறையா வருவாங்க இல்லையா, அவங்களுக்காக பாஸ்தா கிண்டலான்னு சொல்லிட்டு சிக்கன் பாஸ்தா பண்ணலாம்னு சொல்லி வச்சிருக்கேன் நான். பாஸ்தாக்கு தேவையானதெல்லாம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா கரெக்டாக ஒரு 7:30 to 8 o'clock போல பாஸ்தா மட்டும் அவிச்சு அதில் உள்ள கொட்டிக்கலாம். அதோட வேலை முடிஞ்சிடும் உங்களுக்கு ஈஸியாக. இந்த vlog நீங்கள் வந்து ஃப்ரைடே பார்ப்பீங்க அப்படின்னா தேர்ஸ்டேவும் ஒரு ஷார்ட்ஸ் ஒன்று நான் ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்பேன். அந்த ஷார்ட்ஸ் என்னன்னா ஃபர்ஸ்ட் டே தண்ணி ஊற்றினப்ப என்ன ஃபங்க்ஷன் நடந்துச்சோ அதை தான் நான் ஒரு ஷார்ட்ஸாக நான் போட்டிருப்பேன். அதுக்கு நிறைய பேர் சூப்பராக கமெண்ட் கொடுத்துருப்பாங்க. பார்க்கறதுக்கே அவ்வளோ ஹாப்பியாகவும் இருந்துச்சு. நிறைய பேர் எனக்கு இன்ஸ்டால பர்சனலாக மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. நான் துபாயில் இருக்கேன், என் பொண்ணு ஏஜ் பண்ணிக்க, ஆனால் இந்த மாதிரிலாம் பண்ண முடியல, அந்த மாதிரிலாம் மெசேஜ் அனுப்பியிருந்தாங்க. ரொம்ப கொஞ்சம் ஃபீலிங்காகவும் தான் இருந்தது. உண்மையாகவே நான் சில விஷயங்களை பிளஸ்டு தாங்க சொல்லணும். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கனால என் பொண்ணு ஏஜ் படிச்சுன்னு சொன்ன அடுத்த செகண்ட்லேருந்து அவங்க தான் ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. அப்பாடியோ குரூப்பில் ஒரு ஃபங்க்ஷன் வந்துருச்சு, ட்ரெஸ் பண்ண போகிறோம், சாரி கட்ட போகிறோம், கிஃப்ட் கிடைக்க போகுது, கிஃப்ட் வாங்க போகிறோம், இப்படி சொல்லிட்டு அவங்க தான் பயங்கர ஹாப்பி ஆயிட்டாங்க. ரியலி சொன்னோன்னா பிறந்த நாட்டை தவிர நீங்கள் உலகத்தில் எங்கே இருந்தாலும் ரம்ஜான், பக்ரீத் ஆகட்டும், வீட்டில் நடக்கிற சின்ன ஃபங்க்ஷன் ஆகும், எதுவுமே அது ஃபங்க்ஷன் கிடையாதுங்க. அன்டில் உங்களுக்கு நல்ல ஒரு குரூப் கிடைக்கிற வரை அது ஒரு ஹாப்பினஸாகவே இருக்காது. தனியாக செலிப்ரேட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த பாஸ்தா எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய டைம் நான் ஷார்ட்ஸ்லாம் போட்டிருக்கேன். வேணுங்கிறவங்க மட்டும் சொல்லுங்கள், நான் அவங்களுக்கு மட்டும் லிங்க் நான் பர்சனலாக ஷேர் பண்ணுறேன். ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரே டைம்லேயே முடிஞ்சிருச்சு. மட்டன் குழம்புக்கு மட்டும் தேங்காய் பால் அரைச்சி ஊற்றிட்டோம் அப்படின்னா ஃபுல் வேலையை முடிஞ்சிருச்சு கம்ப்ளீட்டாக. அதுக்கப்புறம் டீ போடணும் மெயினாக. எப்போவுமே ஃபாத்திமா முன்கூட்டியே வந்து எனக்கு நிறைய வேலை பார்த்து வைக்கும். அதுக்காகவே இன்னைக்கு நான் அவசரமாக வேலை செய்கிறேன். பாவம் இன்னைக்கு அது எந்த வேலையும் கொடுக்கக்கூடாதுன்றதுக்காக, பாவம் அது வர்றப்பெல்லாம் ஏதாவது வேலை கொடுக்கணுமேன்றதுக்காக இன்னைக்கு வேகமாக நான் சமைச்சு முடிக்கிறேன். நான் இல்லை பாத்திரத்தை கழுவி கொடுக்கும், சமைக்கிறதுல பாதியில் எது சமைச்சு கொடுக்கும். பாவம் இன்னைக்கு எந்த வேலையும் கொடுக்கூடாதுன்றதுக்காக வேகமாக சமைச்சு டீயும் நான் போட்டுட்டேன். நான் இவ்வளோ தூரம் அந்த பிள்ளைக்கு வேலையை கொடுக்குறான்னு சொல்லிட்டு கவனமாக வேலை செஞ்சேன். நான் ஒரு பெரிய வேலையை ஒன்று பார்த்து விட்டேன். ஃபாத்திமா தான் நான் வந்துட்டு போதுன்னு விடாமல் கிச்சன் முடி வந்துச்சு வாப்லன்னு திரும்பி இப்படி கூப்பிட்றதுக்குள்ளே படாறு பால் ஃபுல்லாக பொங்கி இப்படி ஃபுல்லாக வந்துருச்சு. என்ன செய்ய சொல்கிறீங்க? ஒரு செகண்ட் இங்கிட்டு இப்படி திரும்புறதுக்குள்ளே ஃபுல் பால் பொங்கிருச்சுன்னா பார்த்துக்கோங்க. அதை எப்படி காலையிலேருந்து அப்படி ஸ்மூத்தாக வேலை போயிட்டு இருக்கு நினைக்கக்கூடாது. நினச்சிட்டோம்னா இப்படி ஏதாவது நடந்துடும். இந்த மாதிரி ஏஜ்னு பண்ணுற ஃபங்க்ஷன்லாம் 7th டே, ஃபர்ஸ்ட் டே இந்த மாதிரிலாம் செலிப்ரேட் பண்ணுவாங்க இல்லையா. உங்கள் ஊர் சைடு எந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக செலிப்ரேட் பண்ணுவீங்கன்றதை என் கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். சொல்லு ஃபாத்திமா, என்ன பண்ண போகிறேன்? முதல்ல வந்துட்டு ஹெல்ப் பண்ணுறதுக்கு உனைய பார்த்து ஆர்வத்தில் வேற நான் பாலம் வேற பொங்க விட்டு அடுப்பு தொடச்சு 72 வேலை இல்லையா? என்ன இருக்கணும் வேலையா? வேலை வாங்க அதிகமாகிட்டே இருக்கணும்ல. என்னை பார்த்தோன்னு சந்தோஷத்தில் பிஸ்மில்லா 7 எண்ணெய் இல்லை 5 எண்ணெய். நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஆலிவ் ஆயிலு, அதுக்கப்புறமா ஆல்மண்ட் ஆயிலு, இப்படி கையை ஃபுல்லாக வச்சு அந்த கேமராவில் மறைச்சு, அப்புறமா கேஸ்டர் ஆயில். ஏன் 5 இல்லைன்னா 7? அதை சொல்லுவாங்க பெரியவங்க. அது ஒரு இது மாதிரி என்னால் வர மாட்டேங்குது. 7 எண்ணெய்க்கு எங்கே போகிறது? இருக்கிற 5 எண்ணெயை தேடி கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா இது தேங்காய் எண்ணெய் ஊர்லேருந்து வந்தால் இப்படி தான் இருக்கும். உருகி அப்படியே பிசைஞ்சு எடுக்கணும். ஓகே, இதெல்லாம் போதும். ஆனால் நல்லெண்ணெய் தான் கொஞ்சம் நிறைய ஊற்றணும். ஆமாம், அதை தான் சூட்டு இது பண்ணுறது. போதுமா? எல்லாம் தொட்டு வைக்கிறதுக்கு போதுமா? போதும்.
அன்னைக்கே இவ்வளோ மிச்சம் கிடந்துச்சு. ஓகே தூக்கி வச்சிடணும். ஒருத்தன் கேமரா எடுத்துகிட்டு இருக்காங்க. வை அதை வைக்கவா கேட்கவா? வை. மஞ்சள், கஸ்தூரி மஞ்சளா? ஆமாம். இதெல்லாம் எந்த காலத்தில் எங்கள் அம்மா அரைச்சி கொடுத்து வச்சுட்டு தெரியுமா? பாசி புளி அம்மா எவ்வளோ கஷ்டப்பாடுபட்டு செஞ்சு கொடுத்துருக்காங்க. இப்படிலாம் அம்மா இருக்கிறனால தான் திமிரில் திரியிடும் நம்மலாம். அது உண்மைதே. மசாலா பொடிக்கலாம்னு வச்சுக்க நம்மளாம் ஜீரோ சமையல். சமையல் என்ன சமையலில் கிங்குன்னு வேறு சொல்லிட்டு திரிகிறோம் நம்ம. நீ சொல்லிட்டு தெரியாது, நான்லாம் சொல்கிறது இல்லைப்பா. எனக்கு தெரியும் மசாலா பொடியிலன்னா என் நிலமை என்ன ஆகும்னு. நான் சொல்கிறதே இல்லை. உண்மைதான், நீ சொல்கிறது இல்லை, நீ சொல்லிட்டே நான் சொல்லலை. அவ்வளோதான் வித்தியாசம். இது வந்து கஸ்தூரி மஞ்சள் தேய்ச்சி குளிக்க வைக்கிறதுக்கு. ஆனால் இவ்வளோ போதுமா? பத்தாவது தான். அது ஃபுல்லாக தேய்ச்சதுக்கும் இதாக இருக்குல்ல, போதும். இப்படி தேய்ச்சி மூஞ்சிக்கு தான் மெயின். நல்லா வாசமாக இருக்கும் தெரியுமா இது தேய்ச்சி குளிச்சா. மூஞ்சிக்கு மட்டுமாவது போட்டு ட்ரை பண்ணிப்பா சட்டனா. பாத்ரூம் கலர் மாறிடுமே, வெள்ளை டைல்ஸ் போல மஞ்சள் டைல்ஸாக மாறிடுமே. அதை யாரு கழுவா? மூஞ்சி. அதுக்கு பயந்துக்கிட்டு தானே எடுக்காமல் இருக்கேன் நான். நீ ஒரு சைக்கோல பைத்தியம். அம்மா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு கொடுத்து விடாதீங்க. இந்த பிள்ளை பைத்தியம் மாதிரி பாத்ரூம் கழுப்பாக போயிடும், மஞ்சையாக போயிடும்ன்றதுக்காக தேய்ச்சி குளிக்க மாட்டேங்குதுமா இந்த பிள்ளையெல்லாம். என்ன இதுக்கு பேர் சுத்தம், சுகாதாரம். இதுவும் அதே தான்மா. இதை போட்டு குளிச்சு வர தெரியும் உனக்கு. சரி குளிப்போம். நல்லா அடுத்த நவுஷி இன்ஷா அல்லாஹ். இப்போ கூட சொல்லிட்டு வந்தவங்க என்னன்ட்ட, நமக்கு ரொம்ப தூரம் இல்லைப்பா அப்படின்ட்டு. நவுசி வந்துருச்சுன்னா நிறைவடைந்தது. அப்புறம் நிவி கொஞ்சம் நேரம் நான் வருஷ கணக்காகும். அது ஆகட்டும். அது நமக்கு ரொம்ப அதுக்குள்ளே நம்ம கொஞ்சம் மூச்சு இருக்கும். அதுக்குள்ளே நம்ம பிள்ளைங்களே செய்ய ஆரம்பிச்சிருங்க போல. ஆமாம், நீ செஞ்சது போதும், நகலுக்கு நாங்கள் பார்த்துக்குறோம். ஓகே தானே? இந்த வைக்கணுமா? வை. ஆல்ரெடி வீடியோவில் தான் போட்டு தான் வச்சுருக்கேன். நீ அவசர கோளாறுல பட்டாரத்துக்கு வச்சிருவேன். இந்தாங்கப்பா, இது குளிக்கிறதுக்குள்ளது. தென் வந்து மஞ்சள் பொடி. ஓகேவா? அதுக்கப்புறமா இது சந்தனம். இப்படி என்னத்துக்கு தான் வச்சிருக்கியோ தெரியாது. இப்போ வர்றப்ப தேவைப்படுதுல்ல அம்மாடி. இதெல்லாம் எம்புட்டு வருஷம் உள்ள கையாமத்து நாளில் உள்ளது. இதெல்லாம் இருக்க போய் தான் யூஸ் பண்ணுறோம் நம்ம. நாளைக்கு ஓம் பிள்ளைக்கு அப்புறம் எல்லாத்துக்கும் கல்யாணம் முடிக்கும் போதெல்லாம் வேணும்ல. அப்புறம் கல்யாணம் முடிக்கும் போது நீ பத்திரிக்கை வச்சு நீங்க இருக்க பவுல் ஹீட்ரே எல்லாத்தையும் எடுத்துட்டு வந்துடுறேன் மொத்தமா. அவ்வளோதான், எல்லாத்தையும் அள்ளி கட்டி கம்பெனில சொல்லிட்டு வந்துடும். ஆமா. இதுல சந்தனம் அனுப்போமா? இதுல ஒரு முடிவு எடுத்துட்டு என்னன்னு பண்ணு டக்குன்னு. கல்கண்டு எதுக்கு வைக்கணும் ஆக்சுவலா? சும்மா வாயில போடுறதுக்கு பிள்ளைக்கு. எனக்கு அதில் அந்த ரோஸ் எல்லாம் இருக்கா, ரோஸ் பிச்சு போடுறதுக்கு. பழசு பட்டையெல்லாம் போட்டு. ஏமா புதுசு இது கூட ஃப்ரெஷ்ஷாக எங்கே துபாயில் ரோஸ் கிடைக்குமாமா? நம்பாதீங்க, இது போன வாரம் உள்ளது. நான் சொல்கிறேன். கலக்க தெரியுமா? வந்து நீங்கள் தான் போடுங்க வந்தோடனே. கலக்க தெரியாதா? பாத்திமா கலக்க தெரியாதா? நம்ம சமீனாக்கு வாங்கி கலக்க தெரியாதா? நம்ம குரூப்லேயே அவங்க தான் பெரியவங்க, வயசானவங்க. அப்படிலாம் சொல்லணும். மூத்தவங்க. அப்படிலாம் மூத்தவங்க அந்த அம்மாவே எவ்வளோ கோபப்படுச்சு வயசானவங்கன்னு சொன்னதுக்கு. 40 எவ்வளோ சொன்னா உங்களுக்கு? 45 வரலாறு பதிவு வச்சாச்சு. 40 சாஃபி ஏஜ் பண்ணும்போது 45 வயசு உங்களுக்கு. அல்ஹம்துலில்லாஹ். உனக்கு 40 வயசா? ஜஸ்ட் 20. ஆமா, ஸ்வீட் 16 சொல்லுப்பா. ஸ்வீட் 16 பிறக்கும்போது உனக்கு கல்யாணம் பண்ணிட்டாங்களாப்பா? சொல்றேன் பிறந்து 3-4 வருஷத்துல நீ பிள்ளையும் பெத்துட்டப்பா. சொல்றேன், ஒரு அதிசயம், மிரக்கல் தான்ப்பா. இது பிப்பிங்கா பிக்க மாட்டீங்களா இன்னைக்கு? யாருக்கு தெரியும்? என் வயசு வந்து 35 எல்லாம் 36 இருக்கும். நான் கணக்கு வச்சுக்கிறதுல. அதுக்கு வேற மலைச்சாரல் மாதிரி தூக்கி விடுங்க. எதுக்கு எல்லாம் பக்கம் பறக்கிறதுக்கா சந்தனம்? இந்த பிள்ளை சொல்லுது ஒன்றும் கொஞ்சம் போட்டு நீங்கள் திருப்பி கலக்கணும்ல. போதும்ல. நான் என்ன சொன்னேன்? ஏங்கா இந்த இது அழகா அந்த அம்மா இவ்வளோ தூரம் அந்த இது என்ன விடு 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 பாத்திமா விடு கொடுத்துருக்காங்கக்கா. போட்டு குளியில நல்லதுல உடம்புக்கு அப்படின்னா அது சொல்லுது. பாத்ரூம் மஞ்சளா போயிருமா. பைத்தியம் காய்து. பைத்தியம் ஊத்து டக்குன்னு ஊத்தி விடு. இன்னும் கொஞ்சம் அதான் சொன்னேன். அக்கா கஞ்ச போட்டுக்கிட்டு போட மாட்டேன்ட்டாங்க. அடுத்த வயசுக்கு வந்து வச்சுக்கலாம்னு நினைக்கிறாங்க போல. வேற எந்த உனக்கு அடுத்த பிள்ளை இருக்கா? எனக்கு வேணாப்பா. சல்லு வயசுக்கு வரும்போது ஒன்னே ஒண்ணு கண்ணேகன் பெற்று வச்சிருக்கேன். வரும்பா அதுவும். ஆனா அது வயசு சொல்ல மாட்டோம். அந்த வயசா கொண்டாடுப்பா. ஆம்பளை பிள்ளைங்க வயசுக்கு வரலாம் நல்லா இருக்கும்ல. போதுமாப்பா? கொஞ்சம் பூசி குரல் வந்து டம்முன்னு வெடிச்சிரும். போதும் போதும். தின்னுங்க இட்லிக்கு. எதுக்கு இந்த சந்தனத்தவா?
அம்மா நீங்கள் வாய் இருக்குன்ற ஏதாவது பேசாதீங்கம்மா வைங்க போடுங்க டக்கு இல்லை வை வளையல் காட்டுறாங்களாமா காட்டுங்க காட்டுங்க சரி இந்தாங்க நல்லா இருக்கா வளையல் எல்லாம் டூப்ளிகேட்டு பொய் சொல்லாங்க சாமி நான் எல்லாமே 2 கிராம் 2 கிராம் 3 கிராம் 2 கிராம் தான் நெளிஞ்சிரும் பொய் சொன்னாலும் பொருந்த சொல்லணும் நாங்களாம் துபாயிலேருந்து கண்ணாடி போட்டு காரில் வந்து இறக்குனாலும் இப்படி கவரிங் தான் போடுவோம் உங்களுக்குலாம் தெரியுமா எங்கள்கிட்ட கவரிங் தான் நிறையா இருக்கும் ஏன் சாமினா நீ பேசாத அதை நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் உன்னையெல்லாம் நான் ஒத்துக்கவே மாட்டேன் என்ன இப்படி இதெல்லாம் அத்தரு இத்தரு அந்த அத்தரு அங்கே இந்த அங்கே வச்சுருக்கோம்ல போட போகிற இட்லிக்கு இப்படி சொன்னால் அப்படி சொல்லுங்க சாமினா ஒரு விரல வச்சு கலக்குங்க அத்தரை போட்டப்போ ரொம்ப வாழடிக்கும் எதுவுமே சாப்பிட முடியாது பார்த்துக்கோங்க இல்லைன்னா ஒரு குச்சி மாதிரி ஏதாவது வச்சு பரவாயில்ல போடு ஐயோ எம்புடுத்தி கொட்டு விட்டுருப்ப ஃபாத்திமா யார் ரகுமானே பாட்டி கூத்தும் போது சொட்டு சொட்டா அட பைத்திய பேரொளி அத்தரு சரி வாசமா இருக்கு புள்ள வாசமா புள்ள இருக்குமா வீடே வாசமா இருக்க போது கலக்கி விடுங்க அப்ப அது என்ன பண்றதுக்கு உரியவா முடியும் இப்படி ஒரு பைத்தியத்தை நான் உலகத்துல பார்த்தது இல்லை சமினா கோவப்படாதீங்க பைத்தியம் என்னைய ஆர்வ கோளாறு இருந்துட்டுவீங்கல்ல இப்ப யாரு ஆர்வ கோளாறு இப்ப தெரிஞ்சு வச்சா நிறைய வச்சிருக்கா நம்மள முடிச்சிட்டோம்ல சீ வாங்கி கொடுத்தத அதனாலதான் சம இந்த கவுத்தி விட்டுருக்கு இப்படி போறாம பிடிச்சது சுட்டு சுட்டா வந்துச்சுல அது வேற இந்த அத்தரை இதே அத்தர் தான் அப்படியா தெரியல அதனாலதான் நான் அந்த உலகத்துல தான் ஊத்துனேன் ஏக்கா இங்க பாருங்கக்கா எம்புட்டு அழகழகா வச்சிருக்கு இதெல்லாம் வச்சிருக்கா என்ன இது வை வச்சிரு சைக்கோ தொடதாமல செய்றேன் இதை நீ லண்டன் போய்ட்டு வருமா கொடுத்தில எல்லாருக்கும் வேற கொடுத்து இல்ல எல்லாருக்கும் வேற கொடுத்து என்னது மட்டும் உடஞ்சிருச்சுன்னு சொல்லி கொடுத்தில இது எல்லாருக்கும் வேற ஏதாவது கொடுத்துருக்கேன் எனக்கு மட்டும் குட்டி ஊனா கொடுத்து விட்டேன் சரி பைத்தியம் என்னமோ போ இந்த வச்சிருக்கேன் எம்புட்டு வச்சிருக்கு பாருங்க முடு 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 ஆனா இது யூடியூப் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இம்புட்டு வச்சு ஹலோ அந்த வீட்லயே வச்சிருக்கேன் ஸ்டோர் ரூம்ல வச்சு மூடி வச்சிருக்கேன் ஒரு நிமிஷம் பாரு இதெல்லாம் நான் எத்தனை டைம் உங்க வரமா கொடுத்துருக்கேன் கொடுத்ததே இல்லக்கா கண்ணு காசுது இல்லக்கா இதுல நான் டீ கொடுத்து ஊத்தி கொடுத்ததுல உனக்கு சரி ஒரு இத்த பீத்தர கிளாஸ் சில்வர் கிளாஸ் நீ கோவமா இருக்க டிஸ்போசபிள் நீ கோவமா இருக்க மூடு சரி இது என்னோட ட்ரே புடிங் கிச்சன் இந்த பிள்ளை சலாம் அலைக்கும் புடிங் கிச்சன் நல்லா இருக்குன்னு ஐயா எடுத்துட்டு போயிருங்க இன்னைக்கு எடுத்துட்டு போகணும் இட்ஸ் மீ திடீர்னு யோசிக்கவே இல்லை என் ஃபர்ஸ்ட் பொண்ணு என்னன்னா சாரி கட்டணும்னு சொல்லிட்டா திருப்பி என்னோட போட்டோ காமிச்சு கேட்குறேன் சமீரா இந்த மாதிரியா அம்மா கட்டிக்க மாதிரி சாரி கட்டணும்னு ஆசைப்படுறியா அப்படின்னு சொல்லி கேட்டா ஆமா ஒய் நாட் நான் சாரி கட்டுறேன் அப்படின்னு சொல்லிச்சு என்னோட இந்த பிள்ளை பாட்டு அசால்ட்டா பட்டுன்னு சொல்லிச்சுன்னு சொல்லிட்டு இந்த பிள்ளை ஆனால் 7th டேக்கு ஏஜ் நம்ம ஃபங்க்ஷன் கட்டிப்போம் இல்லையா அந்த சாரி எடுத்து எல்லாத்தையும் சரியா இருக்கான்னு பார்த்து பிளவுஸ்லாம் செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்தமா கட்டினாங்க சாரி கட்டுறேன்னு சொன்னப்போ உண்மையாக ஷாக்காக தான் இருந்துச்சு ஆனால் கட்டி முடிச்சு பார்க்குறப்ப உண்மையாக செம்மையா இருந்துச்சு அந்த ஃபங்க்ஷனுக்கான மோடு அங்கே இருந்தால் ஸ்டார்ட் ஆச்சு சுகர் கொடுமா தட்டுறதுக்கு ஒரே ஸ்வீட் எடுத்து வச்சிரவா எடுத்து வச்சுக்கோ வைக்கணும்ல இதாங்கக்கா ஒரு இப்படி போடுங்க ஏன் கை உடஞ்ச மாதிரி இருக்குது சால்ட் பே தேங்காய் பூ பே ட்ரை பண்ணோம் வரல உனக்கு சீன் எப்படி வரும் எப்படி போடவா கேமரா மொத்தத்தையும் மறைச்சிட்டு போடு கொட்டிட்டு மாலை மேலே சிந்தி விட்டுரு சீனியை அப்பதான் இனிப்பா இருக்கும் மாலை நம்ம போமா நீ பகுமானத்தை கொண்டுக்கிட்டு மாலை எப்படி அத்தர்வா எங்க இருந்துதான் இந்த ஸ்பூன்லாம் இருக்குதோக்கா நல்ல கரெக்டான நேரத்துக்கு வெளியே வருதா இல்லையா அதைத்தானே பிச்சைக்காரி மாதிரி ட்ரீட் பண்ணிட்டு வீடியோ மட்டும் நல்லா போடும் சரித்தே ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்துட்டாங்க செம்ம கூல் வேற 3:30க்குன்னு சொன்னது 4 ஆயிடுச்சு ஆல்ரெடி தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்க ஆரம்பிக்கும் போதேவும் இந்த மாதிரி உருளியில் பூ போட்டு வைக்கிறது ஒரு ட்ரேல பூ போட்டு வைக்கிறதுலாம் சும்மா நம்மளோட ஆசைக்காக தான் இன்னொன்று சொல்லணும்னா இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் செய்யணும்னு எந்த விதமான அவசியமும் இல்லை கட்டாயமும் கிடையாது இதெல்லாம் நம்மளோட ஆசைக்காக தாங்க இப்படிலாம் யாரோ செஞ்சு பழக்கி விட்டுருக்காங்க இது நம்ம அம்மா நமக்கு செஞ்சாங்க நம்ம பிள்ளைக்கு செய்கிறோம் அவ்வளோவே தவிர இதெல்லாம் கட்டாயமாக செய்யணும்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது இன்னொன்று என்ன நம்மளாம் ஃபாரின்ல இருக்கோம் இதெல்லாம் செஞ்சு பார்க்கணும்னு ஒரு ஆசை தான் நம்ம எந்த ஃபங்க்ஷனுக்கும் போகிறது கிடையாது ஒரு கல்யாண காட்சி நமக்கு எதுவுமே கிடையாது இந்த மாதிரி பிள்ளைங்களாம் ஏஜென்ட் பண்ணும்போது இந்த மாதிரி பண்ணி பார்த்துக்கும் போது நமக்குள்ள ஒரு ஆசை வருது அவ்வளோதான் பொம்பளை பிள்ளைங்கன்னா வேற என்ன இருக்க போகிறது நம்ம கூட கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறாங்க இதோட என்னன்னா இன்னும் கொஞ்ச நாள் படிக்கிறதுக்கு வேற ஊருக்காவது போயிடுவாங்க இருக்கிற கொஞ்ச நாள் அழகழகான மெமரிஸை பிள்ளைங்க கூட நம்ம தான் ஏற்படுத்தி வச்சுக்கணும் நமக்கு தான் அதான் லைஃப் லாங் நம்ம கூட இருக்க போது நான் நம்புறேன் ஃபர்ஸ்ட் டே எப்போ தண்ணி ஊற்றுறப்ப என் ஹஸ்பண்ட்லாம் இல்லவே இல்லை அவங்களாம் ஆஃபீஸில் இருந்தாங்க இன்னைக்கு அவரை பிடிச்சி வச்சு இந்த மாதிரி ட்ரெடிஷ்னலாக ஃபங்க்ஷன்லாம் இருக்குது செய்வோம் அதை இருங்கன்னு சொன்னால் அவருக்கு பயங்கர வெக்க வேற செய்யவே மாட்டேங்கிறாரு இந்த மாதிரி பால் மலம்லாம் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல எனக்கு கொடுத்தாங்க எங்கள் அம்மா எனக்கு என்னெல்லாம் செஞ்சாங்களோ அதெல்லாம் என் பிள்ளைக்கு நான் செஞ்சு பார்க்கணும் உண்மையாகவே ரொம்ப ஆசைப்பட்டேன் என் 2 பிள்ளைக்குமே செஞ்சு பார்த்துட்டேன் இப்போ உண்மையாகவே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது பண்ணுறீங்க காதில் பூ வச்சுட்டு இருக்கீங்க நல்லா இருக்குங்களா
என் ஃபர்ஸ்ட் பிள்ளைக்கு செய்யும் போது எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் தான் முன்னிருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. ஈவன் என் செகண்ட் பிள்ளைக்கும் அவங்க தான் எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க. என்னைய விட ஈவன் அவங்க தான் ரொம்ப ஹாப்பியானாங்களும் கூட. நம்ம நாளைக்கு அப்புறம் நம்ம குரூப்ல ஒரு பெரிய ஃபங்க்ஷன் வந்துருக்கு, சூப்பரா செய்யணும்னு சொல்லிட்டு அவங்க தான் ரொம்ப ஹாப்பி ஆவாங்க. ஃபர்ஸ்ட் என் புள்ள குளிச்சு ரெடியா இருக்கும், டீ சமோசா அதுக்கப்புறம் அந்த பால் சோறு இப்படி எல்லாத்தையும் வச்சு ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி வச்சாச்சு. அதை தான் எல்லாருமே ஈவினிங் சாப்பிட்டோம். குழந்தைய வந்து குளிச்சு முடிச்சு தொழுக வைப்பாங்க. அப்ப குரான்ல வந்து கொஞ்சம் ஆயத்தை ஓத வைப்பாங்க. அதெல்லாமே சமினா, பிருந்தா, ஃபாத்திமா அவங்க எல்லாம் அதை பார்த்துட்டாங்க. நான் கிச்சன் வேலைகள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டேன். ஊர்ல இருந்தா இதெல்லாம் செஞ்சிருப்போமானே டவுட் தாங்க. 7th டே தலைக்கு தண்ணி ஊத்திருப்பாங்க. க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் மட்டும் வந்திருப்பாங்க. இந்த பால் சோறை கிண்டி கொடுத்துருப்போம். அதை விட க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ் இருந்தாங்கன்னா ட்ரெஸ் எடுத்து கொடுப்பாங்க, கொஞ்சம் நகை எடுத்து கொடுப்பாங்க. அந்த மாதிரி ட்ரெடிஷனலாக நான் பார்த்துருக்கேன். நான் இங்கன்றனால தான் இவ்வளோ சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறேன் உண்மையை சொல்லணும்னா. எங்கள் வீட்டில் ஏதாவது சின்ன ஃபங்க்ஷன் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், எங்கள் அம்மா கட்டாயம் வர்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சோனாவது பூ கொடுத்துருவாங்க. அது என்னவோ தெரியல, அப்படி கொடுக்குறதுல ஒரு சந்தோஷம் இருக்குது. இங்கே பூவும் கிடைக்காதா, நமக்கு இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறதுல இன்னும் ரொம்ப ஹாப்பி எனக்கு. எல்லாரும் சாரீ கட்டி ட்ரெடிஷ்னலாக ட்ரெஸ் போட்டு வரும்போது பூவெல்லாம் வச்சு பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. really சொல்லணும்னா எங்கள் எல்லாத்தையும் விட எங்கள் பிள்ளைங்க தான்ப்பா இன்னும் ரொம்ப ஹாப்பியாகிடுச்சுங்க. அழகழகாக ட்ரெஸ் பண்ண, அதுக்கு ஒரு மேக்கப் போட, அதுக்கு ஒரு டைம் எடுத்து ரீல்ஸ் பண்ண, ஃபோட்டோ எடுக்கன்னு சொல்லிட்டு அதுக்கு தான் பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சுங்க. இந்த ஃபங்க்ஷன் அப்போ கிட்ஸ் லேடிஸை மட்டும் தான் இன்வைட் பண்ணியிருந்தேன். பிகாஸ் ஜென்ஸ் எல்லாம் வந்து உட்காந்து இந்த மாதிரி ப்ரொசீஜர் பண்ணுறது, குளிக்க வைக்கிறது அவங்களுக்கும் சங்கட்டம், ரெண்டாவது பிள்ளைங்களுக்கும் சங்கட்டமா இருக்கும். இதுக்கப்புறம் ஒரு நாள் தனியாக லஞ்ச் வச்சு ஒரு நாள் இன்வைட் பண்ணி எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுக்கணும். கண்டிப்பா இன்ஷால்லா அதையும் செய்யணும். கண்டிப்பா அந்த மாதிரி செய்யும் போது குக்கிங்லாம் வீட்டில் தான் பண்ற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி பண்ணும் போது எல்லாத்தையும் அந்த விளாக்லாம் எடுத்து கண்டிப்பா போடுறதுக்கு ட்ரை பண்றேன். நான் இந்த மாதிரி சாரி கட்டிட்டு வீட்டில் அங்கிட்டு உலாவும் போது பிள்ளைங்க பாவாடை சட்டை போட்டு அங்கிட்டு உலாவரை பார்த்தா சீரியஸ்லி பார்த்தா கல்யாண வீடு மாதிரி ஒரு ஃபீல் இருக்குங்க. உண்மையாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த மல்லிகைப்பூ மனத்துக்கும் அதுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு அப்படியே கல்யாண ஃபீல் அப்படியே இருந்தது. இப்போ பார்க்குற நிறைய பேர் கூட நினைப்பாங்க இதெல்லாம் செய்யலாமா, இதெல்லாம் செய்யக்கூடாதானே அப்படின்னு நினைப்பாங்க. செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தயவு செய்து பார்க்காதீங்க. செய்யக்கூடாதுன்னு நினைச்சா நீங்க செய்யாதீங்க. எனக்கு என் பிள்ளைக்கு செஞ்சு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு. நாங்க எல்லாரும் எங்க ஃபேமிலியா, என் ஃப்ரெண்ட்ஸா எல்லாரும் என் பிள்ளைக்கு செஞ்சு பார்க்கணும்னு நினைச்சோம். அதான் செஞ்சு பார்க்குறோம். நாங்க இந்த ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸ் கூட உட்காந்து ரிலாக்ஸா நாங்க பேசி சிரிச்சிட்டு இருக்கும்போது என்ன பேசணும் தெரியுமா, இதெல்லாம் ஒரு நல்ல மெமரிஸுங்க. இப்போ இல்லை, கொஞ்சம் நாளைக்கு அப்புறம் யோசிச்சு பார்க்கும்போது, ஃபோட்டோஸ் எடுத்து பார்க்கும்போது, வீடியோஸ் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு மட்டும் இல்லை உங்க பிள்ளைக்கும் நல்ல மெமரிஸா இருக்கும். நான் ஏஜ் அட்டன் பண்ணும்போது எங்க அம்மா என்னென்ன பண்ணாங்கன்றதை எல்லாத்தையும் ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்காங்க. அது எல்லாத்தையும் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட காமிச்சு, நீ இப்படிலாம் இருந்தியா, சேம் லைக் சாஃபி மாதிரியே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் என் ஃப்ரெண்டு கிட்ட காமிச்சு சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இதை தவிர வேற என்னங்க இருக்குது சொல்லுங்க. இந்த மாதிரி ட்ரெடிஷ்னல் ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா எங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க குறிஞ்சி ஃப்ளவர்ஸில் தான் வாங்குறது. ஃப்ளவர்ஸு, மாலையெல்லாம் உங்களுக்கு எந்த மாதிரி வேணும், என்ன சைஸில் வேணும், என்ன கலரில் வேணும், அதை அப்படியே சொன்னீங்கன்னா அப்படியே பக்காவாக செஞ்சு கொடுப்பாங்க. இன்னும் நிறைய ட்ரெடிஷ்னல் திங்ஸ்லாம் இருக்கு இல்லையா, சந்தனம், குங்குமம், இப்படி ஏகப்பட்ட எல்லா திங்ஸுமே அந்த குறிஞ்சி ஃப்ளவர்ஸில் கிடைக்கும். நிறையா டைம் எல்லாரும் கேட்பீங்க அது எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அல்கேசிஸ் நியர் மதினமா குறிஞ்சி ஃப்ளவர்ஸ்னு போட்டு பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு மேப்பில் காட்டும். இது மட்டும் இல்லை, இந்தியாவில் கிடைக்கிற நிறையா திங்ஸ் அங்கே கிடைக்கும். ஒன் டைம் இருந்தால் வந்து செக் அவுட் பண்ணி பாருங்க. ஏஜ் அட்டன் பண்ணி ஃபர்ஸ்ட் டே ஃபங்க்ஷன் அப்போ அவங்க டாடி வீட்டில் இல்லை ஆஃபீஸில் இருந்தாங்க. ஸோ மாலையெல்லாம் போடுங்க, பால் மலை ஃபர்ஸ்ட் நீங்கள் கொடுங்கன்னு சொன்னால் எதுவுமே செய்ய மாட்டேன்றாரு. வேணாம்ப்பா எனக்கு எதுவுமே தெரியாது, நீ பண்ணுன்னு சொல்கிறாரு. அப்புறம் அவரும் பண்ணணும் தானே, எல்லாருக்கும் ஆசை இருக்கும் தானே. சமீராவுக்குலாம் அவ்வளோ தூரம் பண்ணிட்டு செகண்ட் பிள்ளைங்க மட்டும் பண்ணலாம் எப்படி, அப்புறம் இப்படிலாம் பண்ணுங்க அப்படிலாம் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் பண்ணார். அதுக்கப்புறம் மனசு வைக்கப்பட்டுக்கிட்டே பண்ணார். ஃபர்ஸ்ட் குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணிச்சுன்னு சொல்லி ஃபோன் பண்ணி சொன்னானே எமோஷனல் ஆன ஆள், செகண்ட் குழந்தை ஏஜ் அட்டன் பண்ணி சொன்னோன்னே சிரிச்சுக்கிட்டு ஓகே அப்போ உனக்கு வயசாயிருச்சு பார்த்துக்க அப்படி சொல்கிறாரு. எப்படி பார்த்துக்கங்களேன். தட் மீன்ஸ் இன்னும் ஏற்றுக்க முடியல. இது மாதிரி வந்திருந்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இருந்து சந்தோஷமாக இந்த ஃபங்க்ஷன் பண்ணி கொடுத்துட்டு போனாங்க. ரொம்ப மெமரபிளாக இருக்கும், சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைம்லலாம் ஃபேமிலியாக நின்று ஃபோட்டோ எடுக்கிறதே அவ்வளோ கஷ்டங்க. நீ வா நான் வான்னு சொல்லிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கிறதுக்குள்ளேயும் அவ்வளோ பாடாப்பட வேண்டியதாக இருக்கும். ஒன்று வந்தால் ஒன்று வரவே வராது, ஒன்று சிரிச்ச மூஞ்சியாக இருக்காது, ஒன்று அழுதுகிட்டு நிற்கும். அந்த மாதிரி தான் இருக்கும் பார்த்துக்காங்க. ஒரு ஃபேமிலி ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ அக்கப்போரா இருக்குப்பா. ஒவ்வொரு ஃபேமிலிலையும் ஒவ்வொரு ஊர்லையும் வேறு மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்க. சிலர் இதை பண்ணவே மாட்டாங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஃபார் மெமரிஸ் மட்டும்தான். இதெல்லாம் கட்டாயம் செய்யணும்னு எந்த விதமான அவசியமும் கிடையாது. இந்த மாதிரி ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷன், ஒரு அக்கேஷன் மூலமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேதர் ஆகிக்கிட்டோம், நல்லா சந்தோஷமாக சிரிச்சு பேசிக்கிட்டோம், அவ்வளோவே தவிர வேற ஒன்றும் இல்லைப்பா. நீங்கள் என்ன இந்த வீடியோ பற்றி நினைக்கிறீங்கன்றது என் கூட கமெண்ட்ல கட்டாயம் ஷேர் பண்ணுங்க. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற அத்தனை பேருக்கும் தேங்க்யூ. என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குறீங்களா, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் எனக்கு கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்ஸையும் நான் ரீட் பண்ணுறேன். பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சிலர் உரிமையாக எடுத்து எங்கிட்ட கேட்குற கேள்விகளாக இருக்கட்டும், இன்ஸ்டாகிராமில் பேசுகிறதா இருக்கட்டும், ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த பிள்ளைங்களுக்குலாம் என்ன சந்தோஷம்னா, நீ மட்டும் தனியாக சுற்றிட்டு இருந்தே வாடி எங்கள் கேங்கில் சேர்ந்துட்டுன்ற மாதிரி அதுங்களுக்கு பயங்கர ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க செட்டில் இருக்க பிள்ளைங்கள்லாம் பாருங்களேன், அவ்வளோ ஹாப்பியாக ட்ரெஸ் பண்ணி சந்தோஷமாக அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிக்காங்க பாருங்களேன். அவங்களுக்கும்
எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பி. இந்த மாதிரி எங்களுக்கு இந்தியா மாதிரி ஏகப்பட்ட ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறதுக்குலாம் வாய்ப்பே இல்லைங்க. இதை தவிர எங்களுக்கு இங்கே வேற ஒன்றுமே கிடையாது. இது வந்து மடி நெப்புறதுன்னு சொல்லுவாங்க. எதுக்கு செய்கிறாங்கன்னா நமக்கு தெரியாது. செய்ய சொன்னாங்க, செஞ்சாச்சு. இது வந்து ஏஜ்டன் பண்ணுறப்ப, அதுக்கப்புறம் வந்து கல்யாணத்தப்ப, அதுக்கப்புறம் மாசமா இருக்கப்ப 3 டைம் பண்ணுவாங்க. ஊர்லேருந்து சொன்னாங்க ஏஜ்டன் பண்ணதோட அப்படியே மடி நெப்பி விட்டுருங்கப்பான்னு சொன்னாங்க. அதோட மடி நெப்பி விட்டாச்சு. அண்ணனுக்கு தான். அண்ணனுக்குங்க அக்கா ஏழு கழுத்த வயசாகி பிள்ளைங்க 2 குமராச்சு வைக்கவே இல்லாம கூப்பிட்டோன்னு அது உட்காந்து பாலும்பளையும் குடிக்கிறிய கிறுக்கு சாப்பினா. இங்க வர அண்ணனும் பாரு வாய தோப்பா. நீ கொடுப்பா ஏப்பா புருஷன் கொடுப்பா. அதேதான் ஏப்பா அண்ணனுக்கு கொடுப்பா. நீங்க கொடுங்கண்ணே. இல்ல தேவையில்லை, நாங்க ப்ரொசீஜர் அப்பத்தியா அண்ணன் எஞ்சிலாம் கொடுக்குறாங்க. ஆமா எனக்கே பயமா இருக்குது. செத்தெளி கதவுல மாட்டேன். இல்ல பொண்டாட்டிக்கு கதவு எடுக்கல மாட்டேன். ஆல்ரெடி சிக்கன் பாஸ்தாக்கு தேவையானது எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சிருந்தேன். கரெக்டாக ஒரு 8 o'clock ஆனோடனே பாஸ்தா மட்டும் வேக வச்சு அதில் கொட்டி பெரட்டியாச்சு. கிட்ஸ் எல்லாமே சூப்பராக பாஸ்தா வேணும்னு சாப்பிட்டுக்கிட்டாங்க. நாங்கள் எல்லாருமே பராட்டா வித்து மட்டன் குழம்பு சாப்பிட்டு டின்னர் வேலையை முடிச்சாச்சு. உங்களுக்கு இந்த மாதிரி ஃபங்க்ஷன் டைமாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா ஒரு சீக்கிரமாக டின்னர் வேலை முடிக்கணும்னா பாஸ்தா ஒரு பெஸ்ட் ஐடியாவாக இருக்கும் ஃபார் கிட்ஸுக்கு சொல்கிறேன் நான். முன்னாடியே குக் பண்ணுறதெல்லாம் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா கடைசி நிமிஷத்தில் பாஸ்தா மட்டும் குக் பண்ணி உள்ளத்துக்கு போட்டோம்னா வேலை முடிஞ்சிச்சு. சில ஃப்ரெண்ட்ஸ் வந்து நெக்ஸ்ட் டே ஸ்கூல் இருக்குன்னு சொன்னாங்க. அவங்கலாம் சீக்கிரமாக போயிட்டாங்க. அவங்கள தவிர மிச்சம் இருக்க எல்லாருமே ஒரே பிளேட்டில் பராட்டா ஃபுல்லாக பிச்சு போட்டு குழம்பு ஊற்றி 4-5 பேர் ஒன்னா உட்காந்து சாப்பிட்டோம்ப்பா. இந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சாப்பிட்டுருக்கீங்களா? நிறைய ஊர் இது பயங்கரமா ட்ரெடிஷனலா ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்க இந்த மாதிரி சாப்பிட்டது இல்லை அப்படின்னா கண்டிப்பா ஒன் உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து கேங்கா உட்காந்து ஒரே பிளேட்ல போட்டு சாப்பிட்டு பாருங்க. செம்மையான ஃபீலிங்கா இருக்கும், செம்ம சிரிப்பா இருக்கும். இந்த வீடியோ பாக்குறப்ப எங்க அம்மா அத்தாவா இருந்தாலும் சரி, என்னோட ஹஸ்பண்டோட அம்மா அத்தா இருந்தாலும் சரி ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. பிகாஸ் அவங்க எல்லாம் இங்க இல்ல இல்லையா, கண்டிப்பா மிஸ் பண்ணிருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வீடியோ பார்க்கும்போது ஃபுல் ஆன மாதிரி அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ் கிடைச்சிருக்கும். இந்த வீடியோ பாக்குற உங்களுக்கு ஏதாவது ஒரு சின்ன ஹாப்பினஸ் இந்த வீடியோ கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். இன்னொரு ஒரு நல்ல வீடியோல உங்களுக்கு எல்லாம் பிடிச்ச மாதிரியான ஒரு வீடியோல கண்டிப்பா உங்களை வந்து நான் மீட் பண்றேன். சப்போர்ட் பண்ற அத்தனை பேருக்கு தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.